ஆண்டவராக இயேசு கிறிஸ்து திரும்பி வரும்போது சீஷர்கள் வந்து இயேசு கிறிஸ்து கிட்ட கேக்குறாங்க, இதெல்லாம் எப்போ நடக்க போகுதுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை நீங்க எப்படி திரும்பி வர போறீங்க, எப்படி என்ன மாதிரி சூழ்நிலை இருக்கும், நீங்க சொல்லுங்க, அடையாளங்கள் சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதை பற்றி இயேசு கிறிஸ்து நிறைய சொல்றாரு. அதில் ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னா, கிங் ஜேம்ஸ் வெர்ஷன்ல நான் படிக்கிறேன், மேத்யூ 24:37 என்ன சொல்லிருக்கிறாருன்னா, ஆஸ் த டேஸ் ஆஃப் நோவாவே So shall also be the coming of the Son of Man be. ஆதியாகமம் 6 அதிகாரத்தில் நோவா மிகப்பெரிய ஒரு பிரளயம், ஒரு மேஜர் வேர்ல்டு வைட் ஃப்ளட் நடந்தது, சரிங்களா, ஒரு வேர்ல்டு வைட் ஃப்ளட். அந்த வேர்ல்டு வைட் ஃப்ளட் எதனால் வந்தது, ஆண்டவர் ஏன் அதை அனுமதிச்சார், ஏன் அதை வந்து அழிக்கணும்னு நினச்சார், இந்த உலகத்தை அழிக்கிற அளவுக்கு ஒரு உருவாக்குற கர்த்தருக்கு எப்படி தோணுச்சு, ஒரு கிரியேட்டர் காடுக்கு எப்படி டெஸ்ட்ராய் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு மனசு வந்துச்சு, சரிங்களா. அப்படிப்பட்ட ஒரு காரணம் இந்த உலகத்தில் இருக்குமா, ஒரு கிரியேட்டர் பட் ஹீ வாண்ட்ஸ் டு டெஸ்ட்ராய் அப்படின்றது வந்து ரொம்ப ஏற்றுக்க முடியாத விஷயம். நிறைய பேர் இது ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம், ஆனால் இது வந்து நடந்தது. அது என்ன ரீசன் நீங்கள் பாருங்கள், Genesis 6:1 அண்ட் இட் கேம் டு பாஸ் வென் மென் பிகேன் டு மல்டிப்ளை ஆன் த ஃபேஸ் ஆஃப் தி எர்த் அண்ட் டாட்டர்ஸ் வேர் பார்ன் அன் டு தம் தட் த சன்ஸ் ஆஃப் காட் சா தட் த டாட்டர்ஸ் ஆஃப் மென் that they were fair and they took them wives of all which they chose sons of god seringla idu vandu hebrew la bene elohim appdin irukku bene elohim adu mostly angel appdin solla andha vaarthaiya translate pannuvaanga indha edathila vandu sons of god saw that the daughters of men angelic beings vandu in the human ladies a paathu avanga alaga irukraanga nu paathu they were fair And they took them wives of all which they chose. அவங்க இஷ்டப்படி அவங்களுக்கு யார் யார் அவங்களுக்கு பிடிச்சிருக்குதோ அவங்க எல்லாரையும் வந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருக்குது. அண்ட் த லார்ட் செட் மை ஸ்பிரிட் ஷால் நாட் ஆல்வேஸ் ஸ்ட்ரைவ் வித் மேன் ஃபார் தட் ஹீ இஸ் ஆல்சோ ஃப்ளெஷ் அண்ட் எட் இஸ் டே ஷால் பி அண்ட் 120 years. ஆண்டவர் வந்து அவங்களுடைய டேஸை வந்து குறைச்சிட்டாரு, லைஃப் டைமு. அதுக்கப்புறம் வந்து என்னுடைய ஸ்பிரிட் உங்களுக்குள்ளே இருக்காது, இது சீக்கிரமாக ஒரு எண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. First four, they were giants in the earth in those days and also after that when the sons of God came into the daughters of men and they bare children unto them and the same became mighty men which were of old men of renown. The giants were there in the earth. You know, rumbo oru bayangaramana oru vishayama irukku parunga. Giants were in the earth appdin solli irukku. There were giants in the earth in those days. And also after that when the sons of God came in into the daughters of men and also afterward enna edhukku afterward after the flood kuda giants irundhaangala there were giants on the earth in those days alla mega periya raatchasargal irundhaanga indha bhoomila adanal dhaan pathina andavar andha or mega periya or flood kondu vandu ellathai adikka vendi or soonala vandhathu adukapramo giants vandhaanga eppadi vandhaanga nu idhukku munnadi verse sollirukku the sons of god and the daughters of men they mingled each other and then they produced offsprings seringla they produced offspring adhaadu avanga kulandhiya petthu eduthaanga in the demonic beings and the earthly women they produced offspring and god saw that the wickedness of man was great in the earth and that every imagination of the thoughts of his heart was only evil continually and it repented the lord that he had made man on the earth and it grieved him at his heart so yeah ivungalala padachano appdin solla avaru varutha padrar avaru solrar parunga it grieved him it repented the lord repented idu namba thappa edha seidittomo abindra mari avaru vandu repent pandrar it repented the lord adukapram pathina adukapram solraru I will destroy man whom I have created 7th verse la solla I will destroy man whom I have created அப்படின்னு சொல்கிறார் த டேஸ் ஆஃப் நோவா நம்ம பார்க்குறோம் அது வந்து ஒரு விஷயம் தேர் வேர் ஹியூமன் டீமன் ஹைப்ரிட்ஸ் சரிங்களா ஒரு ஒரு மனுஷருக்கும் பிசாசுக்கும் கலப்படமான ஒரு ஒரு பீயிங்கை உருவாக்குறாங்க சரிங்களா இதுதான் நடந்தது இது வந்து ஒன் ஆஃப் த க்ரைட்டீரியா ஆஃப் த டேஸ் ஆஃப் நோவா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்நேச்சுரல் செக்ஷுவல் ஆக்ட்ஸ் சரிங்களா அன்நேச்சுரல் செக்ஷுவல் ஆக்ட்ஸ் வந்து அந்த டைமில் நிறைய இருந்தது ரோமன்ஸ் 1:24 படிக்கிறோம் பாருங்க வேர் ஃபார் காட் ஆல்சோ கேவ் தம் அன் டு அன்கிளீன்னஸ் த்ரூ த லஸ்ட் ஆஃப் தர் ஓன் ஹார்ட் டிஸானர் தர் ஓன் பாடிஸ் பிட்வீன் தெம் செல்ஸ் ஓகே இது ஏன் இந்த மாதிரி கடவுள் வந்து
ஹீ கேவ் தம் ஆன் டு அன்கிளீன்னஸ் ஏன் வந்து அந்த அசுத்தத்துக்கு கடவுள் ஒப்பு கொடுத்தார் அப்படின்னா 22வது வசனத்தில் சொல்லியிருக்குது ப்ரொஃபஸிங் தெம் தெம்செல்ஸ் டு பி வைஸ் நான் வந்து ரொம்ப பிரில்லியண்ட்டு நான் வந்து ரொம்ப பெரிய ஞானி அப்படின்னு சொல்லிட்டு தே பிகேம் ஃபூல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு 22வது வசனத்தில் எழுதியிருக்கிறாரு பால் எழுதியிருக்காரு அங்கே பாருங்கள் தே சேஞ்ச் த க்ளோரி ஆஃப் தி அன்கரப்டபிள் காட் இன்டு அன் இமேஜ் மேட் லைக் கரப்டபிள் மேன் நம்ம எதுவுமே கொல்லாத ஒரு ஒரு ஆண்டவரை ஏதோ ஒரு அவர் கிரியேட்டட் பீயிங் மாதிரி ஓகேங்களா ஒரு மனுஷன் மாதிரி ஒரு உருவத்தை கொண்டு உருவத்தை கொடுக்க ஆரம்பித்தாங்களாம் மக்கள் அந்த அளவுக்கு அவங்களுடைய மைண்ட் மங்கி போயிடுச்சு சரிங்களா அதுக்கு அதனால தான் அவங்க என்ன பண்ண அவங்களுடைய டிசையரே மாறிடுச்சு ஓகே அந்த கடவுள் மேலே இருக்கிற அந்த அந்த ஆர்வம் சரிங்களா அந்த ஹங்கர் அண்ட் தேர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு இருக்குது தேர்ஸ்ட் அண்ட் ஹங்கர் இருக்குது பட் அந்த தேர்ஸ்ட் அண்ட் ஹங்கரை வந்து வேறு ஏதாவது ஒரு முறையில் அவங்க வந்து அதை பார்க்கணுன்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க தே சேஞ்ச் த க்ளோரி ஆஃப் தி அன்கரப்டபிள் காட் இன்டு அன் இமேஜ் மேட் லைக் கரப்டபிள் மேன் அண்ட் டு பேர்ட்ஸ் அண்ட் ஃபோர் ஃபுட்டட் பீஸ் அண்ட் க்ரீப்பிங் திங்ஸ் அதனால் பாருங்கள் ஒரு மனுஷன் மாதிரியோ பறவை மாதிரியோ இல்லைன்னா நடக்கிற மிருகங்கள் மாதிரியோ இல்லைன்னா வந்து ஊர்ற பூச்சிங்கள் மாதிரியோ அவங்க வந்து என்ன பண்ணாங்க கடவுளுடைய உருவம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செய்ய ஆரம்பித்தாங்க உருவமைக்க ஆரம்பித்தாங்க அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா காட் ஆல்சோ கேவ் தம் அன் டு அன்கிளீன்னஸ் த்ரூ த லஸ்ட் ஆஃப் தர் ஓன் ஹார்ட் டு டிஸ்ஆனர் தர் ஓன் பாடிஸ் பிட்வீன் தெம் செல்ஸ் ஹூ சேஞ்ச் த ட்ரூத் ஆஃப் காட் இன் டு அ லை ஒரு பொய் அதாவது சத்திய தேவனுடைய சத்தியத்தை ஒரு பொய்யாக மாற்றிட்டாங்க எல்லாத்தையும் அந்த அவர் சத்தியத்தை வந்து பொய்யாக மாற்றுறாங்க அண்ட் வர்ஷிப்ட் அண்ட் சர்வ் த கிரியேச்சர் மோர் தென் த கிரியேட்டர் ஹூ இஸ் பிளஸ்ட் ஃபார் எவர் அதனால் பார்த்தாங்க அந்த கிரியேஷனை வந்து வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க பட் தே ஃபர்காட் த கிரியேட்டர் அதனால தான் பார்த்திங்கன்னா த டேஸ் ஆஃப் நோவா தே வெண்ட் ஆஃப்டர் ஸ்ட்ரேஞ்ச் ஃப்ளஷ் அதனால் அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஒரு விதமான டிசையர்ஸுக்கு மக்கள் போயிட்டாங்க ஃபார் திஸ் காஸ் காட் காட் கேவ் தம் டு வைல் அஃப்ளிக்ஷன்ஸ் For even their women did change the natural use into that which is against nature. Women going against their own nature. Okay, and likewise also men, leaving the natural use of the woman, burned their lust towards one another, with men with men working that which is unseemly, and receiving in themselves the recompense of their error, which was meat. And even as they did not like to retain God in their knowledge, God gave them over to reprobate mind. தே டிட் நாட் வாண்ட் டு ரிட்டைன் த நாலேஜ் ஆஃப் காட் கடவுளை பற்றி தெரியணும்னு அவங்களுக்கு அதாவது அது அந்த கடவுளுடைய நாலேஜ் இருக்குது ஆனால் அதை ரீட்டைன் பண்ணோன்னு இல்லை நான் எப்படின்னா இருக்கிறேன் விடு அதை வேணாம் கடவுளை பற்றி சொல்லாத ஐ லைக் திஸ் டிசைர் ஐ லைக் ஐ லவ் இட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இதுக்கு போயிடுறாங்க அதனால் இது வந்து ஒரு மேஜர் ஒரு ப்ராப்ளம் இன்னொன்று பார்த்திங்கன்னா கடவுளுடைய வருகையை பற்றி கேலி பண்ணுறது சரிங்களா இந்த மாதிரியெல்லாம் பண்ண ஆரம்பித்தோம் ஓ உண்மையாலுமே உனக்கு ஃப்ளட் வரப்போதா உண்மையாலுமே வந்து இவ்வளோ பெரிய ஒரு பேழை வந்து மிதக்க போதா அப்படின்னு சொல்லிட்டு தெரிகிறது சரிங்களா கலட்டா இப்போது கர்த்தருடைய வருகை இருக்குது இயேசு கிறிஸ்துவின் வருகை இருக்குது வருகையை பற்றி கூட அப்படி தான் சொல்லிட்டுருக்குறாங்க எல்லாரும் அந்த நோவா டைமில் என்ன நடந்தது அதே சூழ்நிலை இப்போ இருக்குது 2 பீட்டர் 2:5 ரெண்டு பேதர் 2:5 அதே மாதிரி எல்லோரும் கலட்டா பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எழுதியிருக்கிறாரு அவ்வளோ பெரிய பேழை இருக்குது அந்த பேழையே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சாட்சி சரிங்களா அது ஒரு வார்னிங் இவ்வளோ பெரிய ஒரு ஃப்ளட் வரப்போகுது இவ்வளோ பெரிய பேழை மிதக்க போகுது நான் இந்த பெரிய இவ்வளோ பெரிய பேழை மிதக்க போகுது அப்படின்னா நம்மெல்லாம் என்ன பண்ணுவோன்றது ஒரு சின்ன இது கூட இல்லை அந்த பைத்தியக்காரன் இவ்வளோ பெருசு கட்டிட்டுருக்கிறான்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க நோவாவை ஆனால் அதே மாதிரி தான் இப்போ நோவா எப்படி பேழையை கட்டிட்டுருக்கிறாரோ அதே மாதிரி நம்ம ப்ரீச் பண்ணிகிட்ருக்குறோம் ஃபுல் டைம் ப்ரீச் பண்ணிகிட்ருக்குறோம் நிறைய கிறிஸ்தவர்கள் நிறைய என் டைம் ப்ரீச்சர்ஸ் வந்து என் டைம் பற்றி ஃபுல் டைம் பேசிகிட்ருக்குறாங்க ஆனால் எத்தனை பேர் கேட்குறாங்க எத்தனை கிறிஸ்தவர்கள் கேட்குறாங்க எத்தனை கிறிஸ்தவர் பாதிரியார்கள் கேட்குறாங்க நிறைய பேர் கிடையாது 99% அதை கேட்குறது இல்லை இது கடைசி காலமாக ஐயோ உலக அழைய போதா அடா அந்த மாதிரி கெட்ட காரியங்களெல்லாம் பேசாதீங்க பிரதர் அப்படின்னு சொல்லிடுவாங்க கெட்ட காரியங்களை பேசக்கூடாதான் காந்தபுராக இயேசு கிறிஸ்து புதிய உலகத்தை உருவாக்குறாரு இந்த உலகமே ரொம்ப நல்லா இருக்க போகுது சரிங்களா ரொம்ப நல்லா இருக்க போகுது ஆண்டு 1000 கால அரசாட்சி இந்த உலகத்தில் வைக்க போகிறாரு அதுக்கப்புறம் நம்ம பரலோகத்துக்கு போகிறோம் ஆனால் அந்த 1000 காலம் இந்த பூமியில் அவர் ஆட்சி இருக்குது அது மிகப்பெரிய ஒரு விஷயம் எல்லோரும் கல்யாணம் பண்ணாங்க பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க வேலைக்கு போனாங்க நல்ல ட்ரெஸ் வாங்கிட்டாங்க
ஓகே நல்ல ரெகுலரா அந்த உலகம் எப்பவுமே போயிட்டு இருக்கும் இப்படியே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நோவா காலத்துல அவங்க எல்லாரும் நினைச்சாங்க. அதே போலதான் இந்த காலத்துலயும் அவருடைய ரெண்டாம் வருகை வரப்போகுது. அதே நேரத்துல இந்த மாதிரி அவங்க எல்லாரும் நினைக்கிறாங்க. எல்லா மக்களும் இப்படியே தான் உலகம் இருக்கும், எதுவும் மாறாது. இந்த என் டைம் ப்ரீச்சர்ஸ் ஒரு பக்கம் இருக்கட்டும், அது அவங்க பேசிட்டு இருப்பாங்க. அவங்க நிறைய பேர் இன்னும் வித்தியாசமா பேசிட்டு இருக்கிறதுனால இவங்களும் ஒன்று வித்தியாசமா பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த வேதத்துடைய பேக்ரவுண்ட் தெரியல. இந்த வேதத்துடைய பேக்ரவுண்ட் தெரிஞ்சிச்சுன்னா இதில் இருக்கிறது உண்மை சத்தியம்ன்றது புரிஞ்சுக்கும், இதில் இருக்கிறது வார்னிங்ன்றது அவங்களுக்கு புரிஞ்சுக்குவாங்க. டேஸ் ஆஃப் நோவா இஸ் நவ் ஹியூமன் டீமன் ஹைப்ரிட் நடந்து கொண்டிருக்கிறது இன்றைக்கே, சரிங்களா? அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் அந்த டீமன் ஹியூமன் ஹைப்ரிட் இப்போ நடக்குது. அதே மாதிரி எல்லாரும் ரெகுலர் லைஃப்ஸ் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. எல்லா என் டைம் ப்ரீச்சிங் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலும் அதை மீறி காது டெவிடான மாதிரி எல்லாரும் அந்த வாழ்க்கை இப்படி தான் இருக்கும், இப்படி தான் வாழ்க்கை இருக்கும். இதுக்கு முன்னாடி வாழ்க்கை அப்படி தான் இருந்துச்சு, இப்போ லாஸ்ட் ஜென்ரேஷன்ச்சு, அதுக்கு முன்னாடி ஜென்ரேஷன் அப்படி இருந்துச்சு, நம்ம ஜென்ரேஷனும் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்மூடித்தனமாக இருக்கிறாங்க, சரிங்களா? ஆனால் இந்த உலகத்தில் நிறைய காரியங்கள் நடந்துட்டு இருக்குது. இந்த சீரீஸை நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே புரிஞ்சிடும், சரிங்களா? தயவுசெய்து இந்த வீடியோஸை பாருங்கள். எவ்ரி வீக் சேம் டைம் இந்த வீடியோஸை நம்ம லான்ச் பண்ண போகிறோம். தயவுசெய்து இதை பாருங்கள், இது முக்கியமான ஒரு சீரீஸ், சரிங்களா? இதில் ஒரு மிகப்பெரிய வார்னிங் அடங்கியிருக்குது. ஹியூமன் டீமன் ஹைப்ரிட் லிவிங் த சேம் கைண்ட் ஆஃப் லைஃப், எப்போவுமே லைஃப் போயிட்டுருக்குதுன்னு வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அதுக்கப்புறம் அன்காட்லி செக்ஷுவல் ஆக்ட்ஸ், இது இந்த காலத்தில் அதிகமாக இருக்குது, சரிங்களா? எல்ஜிபிடி கியூஆர்எஸ்டி அப்புறம் ஏபிசி எக்ஸ்ஒய்சட்னு சொல்லிட்டு நிறைய டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் ஜெண்டர்ஸ் உருவாக்கியிருக்கிறாங்க, சரிங்களா? கே ப்ரைட், ஓகேங்களா? கே ப்ரைடை வந்து ரொம்ப ப்ரௌடாக செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் இந்த செலிப்ரேஷன் இருக்கும், அந்த காலத்தில் இருந்தது இந்த காலத்துலேயும் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வி ஆர் இன் த டேஸ் ஆஃப் நோவா. We are right now in the days of Nova. Every Saturday evening 7 o'clock நாங்கள் வந்து சர்ச் நாங்கள் ஆன்லைனில் கூடுறோம். கூகுள் மீட்டில் தயவுசெய்து வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், சரிங்களா? தேங்க்யூ ஸோ மச், ஹாவ் அ நைஸ் டே, பாய் பாய்.